ரொம்ப வெயிட்டா இருக்கே. ரொம்ப வெயிட்டா இருக்கு. இது ஒரு வெயிட். என்ன ஒரே கையில தூக்கிட்ட? ஏய் எந்தியச்சோ. இது என்ன இங்க படுத்துட்ட? என்னோடது. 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 புடுங்கடா. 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 இறங்குனிமா. இப்போ வந்து அச்சு கோச்சிட்டு போயிட்டா சரியா? அதனால நான் தான் விளையாடுவேன். ஓகேவா? நானு விளையாடலாம். விளையாடலாம். ஓகேவா? லெவல் தூண்டில எல்லாம் இருக்குது. எப்படி வேற லெவல் தூண்டில எல்லாம் இருக்குது. சரி இது வந்து இருங்க. ஏய் எனக்கு ப்ளூ ஐயோ இந்த பிள்ளைங்களோட தொல்லைங்க. மீன் இருக்குதாமா? மீன் இருக்குது பாரு. இதுல ஃபர்ஸ்ட் பேட்டரி இருக்குதான்னு பார்க்கலாம். இது வந்து இதுக்குள்ள இதெல்லாம் போட்டு அப்படியே நகுந்துட்டே இருக்கும். இதுல எல்லாமே நம்ம வந்து மீன் பிடிக்கணும் சரியா? வந்துருச்சு அப்படியே வந்துருச்சு. இதுல தான் வந்து பேட்டரி போடணும். பேட்டரி ஆல்ரெடி 3 பேட்டரி போட்டிருக்கு. ஓகேவா? சரி ஆன் பண்றது பண்ணலாம். இங்கே தான் ஆன் ஆஃப் பட்டன் இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் தான் சொல்றேன்ல, இங்கே தான் ஆன் ஆஃப் பட்டன் இருக்கு. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் நம்ம எடுத்து அடுக்கி போட்டுக்கலாம் சரியா? இதுல இருக்கிற பிக்ஸ் எல்லாமே இது அப்படியே ஒட்டிக்குது. ஆமாண்டா அது மேக்னெட். இது வெரைட்டியான மீன். இது இதுல இருக்கிற மீன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படிதான் இருக்கு. ஏய் ஏய் எடுாதீங்க. ஏய் வாயில வா. இதுல இருக்கிறது இது அப்படியே வந்து இப்படி இப்படி இருக்கு. இப்போ நான் ஒரு மீன் இங்க போற அது வாய் பாரு அனகோண்டா மாதிரி இருக்குது. வாய் மூடு. ஏய் இது என்ன மீன் பிடிக்க மாட்டேங்குது. இங்க ஒண்ணு இருக்கு. அந்த தூண்டில் வர கட்டி பேத்திட்டு இருக்கறானே. ஏய் எல்லாத்தையும் எடுத்து செட் பண்ணுங்க. இதோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 895 ரூபா. இந்த 895 ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையா அப்படின்னு நம்ம வந்து பாத்திரலாம் சரியா? வாய் சாத்தாதும் வாயை சாத்து. இப்போ இப்படிதான் வந்து இது இருக்குது. இதை இப்போ ஃபர்ஸ்ட் ஆன் பண்ணி அது எப்படி ப்ராசஸ் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். அப்புறம் மீன் பிடிக்கிற விளையாட்டு விளையாடலாம் சரியா? ஓகேவா? ரெடி ஸ்டார்ட். ஆமா வாயை பொளக்குது. ஏய் இருன்னு சொல்றேன்ல. அது என்ன எல்லாரும் அமைதியா இருக்காங்க, நீ மட்டும் இதை பத்தியா இது எப்படி வருதுன்னு? இப்படிதான் வரும். ஒவ்வொன்றும் இப்படிதான் வாயை பொளக்கும். நீ கை வேணா வச்சு பாரு. அப்படியே கீழே பாரு. இந்த எலக்ட்ரிக்கல் மீன் மாதிரி அப்படியே கீழே ஓடிட்டே இருக்குது. இது வந்து அந்த இது பாடிட்டே இருக்கும்போது இப்படி ஓப்பன் ஆகி அதுவே க்ளோஸ் ஆகும். அப்படி ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகும்போது தான் நம்ம வந்து மீன் பிடிச்சி விளையாடணும் சரியா? இது வந்து எலக்ட்ரிக்கல். நம்ம மீன் பிடிக்கிறதுக்கு ஒரிஜினலாக மீன் பிடிக்கிறோமோ இல்லையோ இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் மீன் பிடிச்சாவது நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் சரியா? திருப்பி இரு. அதுவே மேலே பெரிய மீன் பிடி. வாயில போடணுமா நம்ம? இருக்கலாம். நான் சாப்பிடு. ஏய் எல்லாத்தையும் இதுல போடுங்க. ஸ்டாப் இட். அப்படி போடக்கூடாது, அழகா போடணும். அப்பதான் அது மீன் பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு அழகா வரும் சரியா? இப்போ நம்ம வந்து ஒரு கேம் விளையாட போறோம். என்ன தெரியுமா? யாரு அதிகமா மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு. ஓகேவா? நான் ஜெயிச்சிருவேன். இப்படிதான் நீங்க தோத்துருவீங்க. சரி பார்க்கலாம் யார் அதிகமா. ரெடி ஸ்டார்ட் சொன்னதுக்கு அப்புறம் யார் அதிகமா மீன் பிடிக்கிறாங்க அப்படிங்கறத பாத்திரலாம். ரெடியா? ரெடி 1 2 3 கோ. ஏய் சரி இப்போ வந்து ஒரு கேம் என்ன தெரியுமா? இதுல யார் அதிகமா மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு பாத்திரலாம் சரியா? ரெடி ஸ்டார்ட் 1 2 3. கையெடு. கை இதுல வச்சீங்க அப்படின்னா அடி பின்னி எடுத்துருவேன். கை வைக்காம இப்படிதான் எடுக்கணும். கை வைக்காம. ஏய் இழுக்கு வச்சு என்னோடத. ஏய் நான் எடுத்துட்டேன். ஐயோ இந்த மேக்னெட். இது என்னோடது. நான் 2 எடுத்துட்டேன். இனி ஒண்ணு
ஐ இந்த ஒரு மீனுக்காக யார் எடுக்க போறாங்க? அஞ்சு மீன், 1 2 3 5. நான் 2 மீன், நீ எத்தனை மீன்? 1 மீன். சரி பரவாயில்ல. பெரிய மீன் பிடிங்க. பெரிய மீன் வருதான்னு பார்க்கலாமா? சரி இரு. டேய் ராக்கேதா. டேய் இழுக்கு என்னோட இதுக்குள்ள வராதடா. நானே ஏய் அச்சு பெரிய மீன் பிடிச்சிட்டா. நானும் பிடிச்சிட்டேன். இது என்ன வாய்? அண்டா வாய். வாய் அண்டா சைஸ் இருக்குது. ஆனா அது உள்ள இதாக மாட்டேங்குது. இல்ல இது ஸ்டக்கா நின்னதா. ஏய் என்னோட கோட்டிட்டு வந்து இந்த நூல்னால நம்ம ஸ்டெடியா நிக்க முடிய மாட்டேங்குது. அது மேக்னெட்னால சீக்கிரம் எடுத்துடலாத. நம்ம இத வந்து மடி ஏ புடி அச்சு புடி அச்சு. சரி புடி நீ புடி. புடி நீ. தள்ளுடா அவ பிடிக்கிட்டு. முதுகே வலிக்குது. இனி எல்லாமே ஆச்சு பிடிக்கிட்டு போடா. அவ அழுகுறா. 2 இங்க பிடிச்சுக்கோ. 4 1 5 6 7 பிடிச்சிருக்கேன். நான் 1 2 3 4 5 6 7 8 9. 1 2 3 4 5 6 7 8 9. இந்த 2 கையில 9. இது வரைக்கும் அச்சுவுக்கு பிடிக்க முடியல. சரிடா, இதுல வின்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ராகேஷ் தம்பி தான் வின்னர். ஏன்னா அவன் தான் வந்து நிறைய மீனெல்லாம் பிடிச்சான். சரியா? ஆனா முதல்ல இந்த அனகோண்டாவை பிடிச்சது யாருன்னா நம்ம யாச்சுக்குட்டி. சரியா? ஓகேவா? மூணாவதா யாரு அப்படின்னா நம்ம போனக்கா. சரியா? சரி ஓகே, இது ஜஸ்ட் கேம் தானே. இந்த கேமும் விளையாடும் போது இனிமேல் சண்டை வர்றது சகஜம்தான். அதனால் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டடா பாய்.